நண்பர்களே, அமெரிக்கா கண்டத்தில் காணப்படும் ரேட்டல் ஸ்னேக் தனக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போது தனது பிரத்தியேகமான வாலினைக் கொண்டு கிலுகிலுப்பையின் சத்தத்தை போன்று ஒலி எழுப்பும். உண்மையில் சத்தம் வரும் வால் பகுதியை வெட்டி பார்க்கும்போது அதில் ஒன்றும் இருக்காது. பிறகு எப்படி சத்தம் வருகிறது என்றால், அதன் வால் பகுதி நம்முடைய நகம் போல் கெரட்டினால் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கப்பட்டிருக்கும். வினாடிக்கு 60 முறைக்கு மேல் வேகமாக வாலை ஆட்டுவதால் ஒன்றோடு ஒன்று உரசி அந்த சத்தம் வருகிறது. பாறைகளோடு உருமறைப்பாக இருப்பதால் கவனத்துடன் அடியெடுத்து வைக்க வேண்டும். நன்றி.